இன்றைக்கி நம்ம அல்லப்பிக்கு தான் போக போகிறோம், போட் ஹவுஸ்க்கு போக போகிறோம். ஸோ அதனால் நம்ம என்னாச்சு, இப்போ டைம் வந்து 8:20, 8:30க்கு நம்ம சென்ட்ரலுக்கு ட்ரெயினு. ஸோ உள்ளே வந்தாச்சு. நம்ம கம்பார்ட்மெண்ட் வந்து S11. ஸோ அங்கே போயாச்சு. ரொம்ப இருட்டாக இருந்துச்சு, கொஞ்சம் தான் லைட் போட்டாங்க. ஸோ இதுதான் நம்மளோட கம்பார்ட்மெண்ட். மேலே தான் நம்ம படுக்கணும். அண்ட் ஃபேன் இருக்கு. அண்ட் சுவிட்ச் பாக்ஸ் வந்து ஒர்க்கே ஆகலை. நான் வந்தோன்னு நோட் பண்ணிட்டேன், பட் ஒர்க் ஆகலை. ஸோ அப்படியே காலியாக இருந்துச்சு. அப்படியே போய் ரெஸ்ட் ரூம் பார்த்தாச்சு. ரெஸ்ட் ரூம் நல்லா நீட்டாகவே இருந்துச்சு, பட் லைட்டாக ஸ்மெல் வந்துச்சு. வாட்டர்லாம் நல்லா ஃப்ளோவாகவே வந்துட்டு இருந்தது. அப்படியே வந்தாச்சு. ட்ரெயின் கரெக்டாக 9 o'clock ட்ரெயின் எடுத்தாங்க. அப்படியே எடுத்து கொஞ்ச நேரம் மூவ் பண்ணோன்னே எனக்கு ரொம்ப பசிச்சு. ஸோ நாங்கள் பிரியாணி வாங்கிட்டு இருந்தோம். அப்படியே அந்த சுட சுட பிரியாணி வந்து முட்டையோடு வச்சு சாப்பிடுவோம். வேறு லெவல் ட்ராவலிங் டைமில் அல்டிமேட்டு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈரோடு தாண்டிட்டோம். கரெக்டாக 3 மணிக்கு. எதுவுமே நம்மளுக்கு கிடைக்கல. ஸோ வடை இருந்துச்சு, அதை வாங்கி நம்ம சாப்பிட்டாச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. காலையில் ஒரு 5 o'clock கிட்ட நம்ம கேரளா வந்துட்டோம். இந்த கேரளாவோட ஃபுல் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, போய் பாருங்கள். வச்ச பாய்.